ஹோம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். பார்க்க போறது சளி நமக்கு பிடிச்சாக்க அதுக்கு என்ன மருந்து, நாட்டு மருந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த மருந்து நம்ம ஆஸ்துமாவுக்கு, சும்மா சளி பிடிச்சாலும் நம்ம அதை சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். இது துளசி. இது வெள்ளை துளசின்னு சொல்லுவாங்க, கருப்பு துளசி கிடையாது, வெள்ளை துளசி. இந்த துளசியை எவ்வளோ எடுத்துக்கணும் பாருங்க. இது ஓமவல்லி. இந்த ஓமவல்லியை எடுத்துக்கணும். எடுத்து நம்ம இந்த மாதிரி இங்கிருந்து நம்ம இதை ஆஞ்சி நமக்கு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்னது இதை நறுக்கி எடுத்துக்கணும். இந்த இலையை பூரா இதை ஓமவல்லியையும் அது மாதிரி எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சிடணும். இங்கே பாருங்கள், காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுக்கிட்டு ரெண்டையும் கலந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் காலில் நம்ம சாப்பிட்டுட்டே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு, அப்புறம் இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்ம பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஒரு டீஸ்பூன் வெந்நீரில் போட்டு நம்ம ஆற்றி வடிகட்டிட்டு இந்த 2 குழந்தைங்களுக்கு கூட இந்த ஜீனி போட்டே கொடுக்கலாம். இதை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சோம்னா நமக்கு சளி, எது நெஞ்சு சளியாக இருந்தாலும் சரி, மூக்கில் வடிகிற சளியாக இருந்தாலும் சரி, எந்த சளியாக இருந்தாலும் நம்மளை விட்டு நீங்கிடும். இதுக்கு இந்த தலைபாரத்துக்கெல்லாம் கூட இதை வேது பிடிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்டோடவே நம்ம எடுத்து இந்த இலையையும் நல்லா சுடுதண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டு நம்ம அதில் போட்டு நல்லா வேது பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு தலைபாரம்லாம் நீங்கிடும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்.